ஹாய் வணக்கம் காய்ஸ். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க. இவங்க வந்து வாக்கின்னு. ஸோ நேற்று நம்மளுக்கு ப்ரோனம் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வர சொல்லிட்டோம். ஏன்னா அவங்க லோன் வந்து அப்ரூவ் ஆச்சு காய்ஸ். Okey. Hai, selamat sejahtera kak. Kak dari mana kak? Dari Paling. Paling. Kerja dekat sebagai apa kak? KKM. KKM. Okey. So kak minta berapa kak? 5K. 5K. So kak bila PM dekat kita? Semalam. Semalam. So hari ni dapat. Baru sampai. Kak ada certified tak? Bagus. Okey, bagus. Yang tu je. Banyak lagi. Banyak lagi. Tapi masa tak cukup. Okey kak. So kak minta 5,000. So cuba kira duit ini betul tak? Okey. Okey guys. Kalau hampa ada apa-apa nak tanya, boleh PM. அப்படி உங்களுக்கு ஏதாவது தேவைனா எனக்கு ப்ரோனம் பண்ணுங்க. நான் இல்லைனா என்னோட ஸ்டாஃப் கிளாக் அவங்ககிட்ட கொடுத்து பதில் சொல்ல சொல்லுவேன். ஓகே காய்ஸ், நன்றி, வணக்கம்.